ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம லெவல் 1ல இருக்கோம் 18 டேஸ் பகவத்கீதை கிளாஸஸ்ல. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 17. இது வரைக்கும் நம்ம பார்க்கறது எல்லாமே ஞான யோகம். 3 குணங்களை பத்தின விஷயங்கள் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அசுர குணம் எப்படி இருக்கும், தெய்வ குணம் எப்படி இருக்கும், அப்புறம் நம்ம எப்படி நம்ம குணங்கள்ல சம்பந்தப்படுறதுனால தான் நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல பிறப்பிறப்பு ஏற்படுது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. 13 சாப்டர்ல பகவான் சொல்லியிருப்பாங்க 13.22ல, எப்போ இந்த லிவிங் என்டிட்டி இந்த மெட்டீரியல் உலகத்தோட சம்பந்தப்படுதோ, குணங்களோட சம்பந்தப்படுதோ, அது என்ன ஆகும், என்ன கண்டிஷன் சொல்லா மாறுது. ஏன்னா டிசையர்ஸ் தான் காரணம், மனம் அதுதான் என்னது காரணம். இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும், அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும். அதுவும் இல்லாம பக்தி இல்லாம பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது அந்த மனத்தோட ஆசைகள் எல்லாமே என்ன ஆகும், ரொம்ப அசுரத்தனமா இருக்கும், கண்ட்ரோல் இல்லாம இருக்கும் இல்லைங்களா. அதனால என்ன ஆகுது, நிறைய கஷ்டங்களும் சேருது. அதனால மனம், அதுல அந்த ஆசைகள் அதெல்லாம் தான் என்ன பண்ணுது, நம்மள பந்தப்படுத்துது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எதனால பகவான் எப்பயுமே மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்னு சொல்றாங்கன்னா, மனத்துல ஏற்பட ஆசைகள் தான் காரணம். அப்ப அந்த ஆசை பகவான் மேல இருக்கும் பொழுது நம்ம முழுக்க முழுக்க நம்ம என்ன ஆகுறோம், இந்த முக்குணங்கள்ல இருந்து லிபரேட் ஆகுறோம். நம்ம அதுல இருந்து ரினௌன்ஸ் ஆகி பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால பகவானோட ப்ரொடெக்ஷன்ல நம்ம என்னைக்குமே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம பாதுகாப்போட நித்தியமான சந்தோஷத்தோட நம்ம இருக்கிறோம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல சுகமும் துக்கமும் சேர்ந்து இருக்கும். அந்த துக்கம் ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஏன்னா பர்த், டெத், டிசீஸ், ஓல்டேஜ் இது பெர்மனன்ட் ப்ராப்ளம். இந்த எல்லா லிவிங் என்டிட்டிக்கும், வெரி ஹியூமனுக்கு மட்டும் கிடையாது. அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இல்லாம நம்ம பகவானோட ப்ரொடெக்டடா நம்மளால இருக்க முடியும் டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால. அதனால அவசியம் நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், பகவான் மேல மனதை நிலைநிறுத்தணும். அதுதான் நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கு எதனால டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதும் நம்மளுக்கு இது பகவத்கீதை படிக்கிறதுனால நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ன்றது ரொம்பவே என்னது, அதுவும் அந்த இது பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ட்ரீ அதுல கட்டுண்டு இருப்போம், பின்னி பிணைக்கப்பட்டு இருக்கும். எங்க இருக்கு, எங்க ஆரம்பிக்குது, எங்க எண்ட் ஆகுது எதுவுமே தெரியாது. அப்படியே ஒரு மாதிரி என்ன இருக்கும்னா நம்மளுக்கு கன்ஃபியூஷனா இருக்கும். அதுக்கப்புறம் எங்க இருக்கும்ன்றது நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நம்மள பாண்டேஜ் பண்ணிருக்கும். அதுல இருந்து வெளியில வரணும்னா பக்தி ஒண்ணுதான் ஒரே ஒரு மார்க்கம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரத்தத்ரய விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். விசுவாசத்தின் பிரிவுகள் ஃபெய்த். இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், அதனால அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதான் நம்ம பார்ப்போம். டிவிஷன் ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இந்த சாப்டர். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓ அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादाल सह गण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुण सिंधो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपाताय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादि पश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे.
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी, हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம சாப்டர் 17 பார்க்க போறோம். அதோட சம்மரிங்க இருக்கு. அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16th சாப்டர்ல தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள் அதோட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். தெய்வீக குணம் உள்ளவங்க எங்க போவாங்க, சொர்க்கம் அடைவாங்க அப்படின்றத பார்த்தோம். அதே அசுர குணம் உள்ளவங்க ஹெல்லிஷ் பிளானட் போவாங்க அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் வந்து எப்பயுமே அவங்களுக்கு பகவான் மேல நம்பிக்கை இருக்காது. அதுக்கப்புறம் கோபம், அகங்காரம் இதெல்லாம் அதிகமா இருக்கும். அதனால அவங்களுக்கு எது சரி தப்புன்னு தெரியாம நிறைய பாவ செயல்கள் செய்வாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். அப்போ நம்ம வந்து அசுர குணங்கள் எல்லாத்தையும் டிராப் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், தெய்வீக குணங்களை நம்ம கிட்ட வளர்த்துக்கிட்டு நம்ம வந்து பகவானை அடையணும் பக்தி பண்ணி அப்படின்றது. ஏன்னா கலியுகத்துல தெய்வீக குணமும் அசுர குணமும் மனிதன் கிட்டயே அவங்க கிட்டயே தான் இருக்கும். சத்தியுகத்துல வேற வேற பிளானட்ஸ், அதாவது சொர்க்கலோகம் இருக்கும், அசுரலோகம் இருக்கும். அவங்க 2 பேருக்குள்ளார என்ன ஆகும், மோதல் ஏற்படும் இல்லைங்களா? அதாவது ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு. ஹிரண்யாக்ஷன் பாத்தீங்கன்னா அசுரலோகத்துல இருப்பாங்க. அது தேவர்கள் ஹெவன்ல இருப்பாங்க. அப்ப 2 பிளானட்ஸ்க்கும் நடுவுல என்ன இருக்கும், சண்டை இருக்கும். அசுரகுணம் தெய்வகுணம் வேற வேற பிளானட்ல இருக்கும் பார்த்தோம். அதே வந்து திரேதாயுகத்துல வேற வேற கண்ட்ரி, ராவணன் ராமர் அந்த மாதிரி வேற வேற கண்ட்ரில இருக்கும் பார்த்தோம். அதே துவாபர யுகத்துல குடும்பத்திலே இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். சேம் ஃபேமிலிலேயே, அதாவது பாண்டவர்கள் இவங்க கௌரவர்கள்லாம் மதர்மிகளா இருந்தாங்க, பாண்டவர்கள் தர்மத்துல இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் தெய்வீக குணத்தோட. அதே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டே என்ன இருக்கும், தெய்வ குணமும் இருக்கும் அசுர குணமும் இருக்கும். எல்லா இடத்துலயும் நம்ம நல்லவங்களாவும் இருக்க முடியாது, எல்லா இடத்துலயும் நம்ம தீவிரங்களாவும் இருக்க முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம அந்த அசுர குணம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அதை நம்ம விலக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், தெய்வீக குணத்துக்கு நம்மள எலிவேட் பண்ணிக்கணும். எப்பெல்லாம் நம்ம தெய்வீக குணத்துக்கு வரோமோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், சுத்த சத்துவ குணத்துக்கு நம்மளால போக முடியும். சுத்த சத்துவ குணம் தான் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ற குணம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால நம்மளுக்கு லிபரேஷன் கிடைக்குது அப்படின்றத பாக்குறோம். நம்மளுக்கு முக்கியமா தீங்கு வராது. ஏன்னா நம்ம செய்யற செயல்கள்னால தான் நம்மளுக்கு என்னது, தீங்குகள் கெடுதல்கள் வருது, கஷ்டங்கள். அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது பகவான் சொன்னபடிக்கு வேதத்துல உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா கஷ்டங்கள் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வராது. அதுக்கப்புறம் நம்ம லிபரேட்டும் ஆக முடியும். அதுதான் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கான தாத்பரியம். இன்னைக்கு நம்ம சாப்டர் 17 பார்க்க போறோம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனா என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப். அதாவது மனம் போன போக்குல வழிபாடு செய்யறவங்களோட நிலைப்பாடு என்ன, அவங்க எந்த குணத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத கேட்டிருப்பாங்க. 17.1ல ஏ சாஸ்திர விதிம் உஸ்ரிஜ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா லார்ட் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் 3 மோஸ்ட் டிட்டர்மைன் ஒன்ஸ் ஃபெய்த் அண்ட் வர்ஷிப். குணங்களை பொறுத்து அவங்களோட நம்பிக்கைகளும் வழிபாடும் இருக்கும் அப்படின்றத 17.2ல இருந்து 7 வரைக்கும் சொல்லிப்பாங்க. த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக ஃபுட்ஸ் இன் 3 மோட்ஸ், முக்குணங்கள் உள்ளவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத 17.8 to 10 வரைக்கும் நம்ம பார்ப்போம். ஆயுக் சத்வ பலாரோக்கிய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா. அதுக்கப்புறம் சாக்ரிஃபைஸ் இன் 3 மோட்ஸ் 17.11 to 13 வரைக்கும். அப்பலா காங்ஷி பேட் யஜ்ஞோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா. 3 kinds of austerity 17.14 to 16 வரைக்கும். புஞ்சனாம் சௌச்சம் ஆர்ஜவம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா. அதுக்கப்புறம் austerity in 3 modes அது என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். 17.17 to 19 வரைக்கும். பிதயா கிரியத்தே தப்ப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுக்கப்புறம் சேரிட்டி இன் 3 மோட்ஸ், குணங்கள் உள்ளவங்களோட சேரிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். அது 17.20 to 22 வரைக்கும். தேச காலேச்ச பாத்ரேச்ச அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஓம் தத் சத், sacrifice, charity, austerity should be performed to the supreme. அது என்ன தேஷோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.1 हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ सप्तदशोऽध्यायः। अर्जुन उवाच ये शास्त्रविधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण
सत्त्वमाहो रजस्तमः அர்ஜுனர் வினவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் ஸ்கிரிப்சர்ஸை தெரிஞ்சுக்காம தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? தனக்கு என்ன தோணுதோ அப்படி அவங்க வந்து வழிபாடுகள் பண்ணுவாங்க இல்லைங்களா? நிறைய நம்மளும் பாக்குறோம். நிறைய நிறைய விதவிதமா அவங்க மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களை அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலோ ரஜோகுணத்திலோ அல்லது தமோ குணத்திலா அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். அர்ஜுனர் வந்து இந்த கொஸ்டினை பகவான் கிட்ட கேக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.2 and 17.3. श्री भगवानुवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयोऽयं पुरुषो यो यच्छूद्रः स एव सः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. உடல் பெற்ற ஆத்மா அப்படின்னா என்னது? நம்மளுக்கு கண்டிப்பா சென்ஸ் இருக்கும், சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கான விஷயங்களும் இருக்கும் இல்லைங்களா? அதுதான் உடல் பெற்ற ஆத்மா. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அதற்கு அடிப்படையில நம்ம வரோம். சுபாவத்திற்கேற்ப ஆனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றத பகவான் சொல்றாங்க. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். குணங்களுக்கு ஏற்ப அவங்களோட நம்பிக்கை இருக்கும். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா ரஜோகுணம் உள்ளவங்க அவங்க செய்யறதுதான் சரின்னுவாங்க. அதாவது எனக்கு என்னோட விஷயம் எனக்கு கிடைக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னுவாங்க. அதே சத்துவகுணம் உள்ளவங்க எப்பயுமே வந்து மத்தவங்களோட வந்து கம்பேஷனேட்டா இருப்பாங்க. அவங்க வந்து ஸ்டேபிளா இருப்பாங்க இல்லைங்களா? அதே வந்து தமோகுணம்ல உள்ளவங்க தானும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, மத்தவங்களையும் என்ன பண்ண மாட்டாங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்கு விட மாட்டாங்க. அந்த மாதிரி. ஆனா எல்லார்கிட்டையும் கேட்டு அவங்கவுங்க என்ன சொல்லுவாங்க, தான் செய்யறது சரின்னுவாங்க. அது எதனால அந்த மாதிரி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்கவுங்களோட குணத்திற்கு ஏற்ப, உயிர் வாழி அவனுடைய குணத்திற்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்த சத்துவ குணத்துல இருப்பாங்க. அதனால அவங்களால பக்தி பண்ண முடியும். அப்புறம் பகவான் மேல பிரேமம்ன்றது அன்கண்டிஷனல் லவ். அதனால அவங்க பகவான் அடையிறாங்க. அதே வந்து ரஜோகுணம்ல உள்ளவங்க கர்மங்கள் செய்யறாங்க. அதுவும் என்னது, அவங்களுக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும். இது வேணும் அது வேணும்னு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் எதிர்பார்த்து. அது எதனால வருது? காமம், லஸ்ட்னால அவங்களுக்கு வருது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க? பயஸ் ஆக்டிவிட்டி பண்றாங்க. அதுக்கப்புறம் சொர்க்கலோகம் அவங்க போறாங்க. அதே வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்க ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறாங்க, முக்தி அடைகிறாங்க, பிரம்மனை அடைகிறாங்க, அதாவது பிரம்ம ஜோதிய அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப குணத்திற்கேற்ப அவங்களோட நடவடிக்கைகள் இருக்கும், அந்த நம்பிக்கைக்கேற்ப அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். அப்ப அவங்கள அது லீட் பண்ணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.4. यजन्ते सात्विका देवान् यक्षरक्षांसि राजसाः प्रेतान् भूतगणां चान्ये यजन्ते तामसा जनाः. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். இது வழிபாடு, அவங்களோட முறைகள். எந்தெந்த குணத்துல இருக்கிறவங்க என்னென்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? தேவர்களை, டெமிகாட்ஸ வழிபாடு பண்ணுவாங்க. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க அசுரர்களை வழிபடுவாங்க. கொஞ்சம் முக்கியமான தெய்வங்கள்லாம் இருந்து அவங்கெல்லாம் அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த பேய் பூதம் இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. அது நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா? சில இடத்துல அந்த மாதிரி எல்லாமும் வழிபாட்டு முறைகள் இருக்கு. அப்போ அந்த குணத்துக்கு ஏற்ப அவங்களோட நம்பிக்கைகளும் வழிபாடுகளும் அமையுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 17.5 and 6. அசாஸ்திர விகிதம் கோரன் தப்யந்தே ஏ தபோஜனாஹ दम्बाहंकार संयुक्ता कामराग बलान्विताः कर्षयन्तः शरीरस्थं भूतग्राममचेतसः मां चैवान्त शरीरस्थं तान् विद्यासुर निश्चयान्. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால்
எப்பயுமே இந்த லஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் நம்ம கரெக்டா நம்ம நல்ல விஷயத்துல வச்சோம் அப்படின்னா நமக்கு நன்மையே நடக்கும். அதே நம்ம வந்து தப்பான விஷயங்கள்ல அந்த ஆசை இருந்தது அப்படின்னா அது நம்மள தப்பான பாதைக்கு கொண்டு போகும். அதான் காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால். இதுதான் நம்ம செகண்ட் சாப்டர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். என்னது அப்படி பார்த்தோம் அப்படி பார்த்தீங்கன்னா, சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். நம்ம என்ன பார்க்கிறோம், என்ன கேட்கிறோம், என்ன வந்து பேசுறோம். இதெல்லாம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்கள். ஏன்னா நம்ம பார்க்கிறதோ, கேட்கிறதோ தப்பா இருந்தது அப்படின்னா, அது மேல பற்றுதல் வந்துச்சுன்னா, நமக்கு என்ன ஆயிடும்? அது கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுரும். இப்ப அஜாமிலா ஸ்டோரி கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணாங்க? நல்ல பிராமணனா இருந்தாங்க. ஆனா ஒரு தப்பான ஒரு விஷயத்த பார்த்ததுனால என்னாச்சு? அதன் மேல அவங்களுக்கு பற்றுதல் ஏற்பட்டுச்சு. பற்றுதல் ஏற்பட்டதுனால அவங்களுக்கு என்னாச்சு? எல்லாமே அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஃபால் டவுன்ல வந்து முடிஞ்சது இல்லைங்களா? அதே மாதிரி அதனால எப்பயுமே நம்ம கேட்கறது, பார்க்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்கணும். அது நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் பகவான பத்தின விஷயமா இருந்ததுன்னா இருக்கையில சிறந்தது அது. அப்போ காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள். அதாவது இதையும் வந்து என்ன பண்ணுவாங்க? தற்பெருமைக்காக என்னால இப்படி செய்ய முடியும், அப்படி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி அப்புறம் அகங்காரம் இதோட செய்றாங்க. உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 17.8. आयुसत्सबलारोग्य सुखप्रीतिविवर्धनाः रस्या स्निग्धा स्थिरा हृदयाः आहारा सात्विकप्रियाः. இதுல இருந்து நம்ம பார்க்கிறது இது வரைக்கும் பார்த்தது பகவான் வழிபாடு முறைகள். அதாவது அவங்களோட வொர்ஷிப் நேச்சர் எப்படி இருக்கும், நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? இனிமே பார்க்க போறது உணவு பொறுத்த நம்பிக்கைகள். அதுல இப்ப பார்க்கறது பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல உள்ளவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். நீண்ட ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்புச்சத்து, ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? எப்பயுமே நல்ல ஹெல்தியான ஃபுட்டா எடுத்துப்பாங்க. பேலன்ஸ்டு டயட்ன்னு சொல்லுவோம். அப்புறம் நிறைய காய்கறிகள், சாத்வீக உணவு, காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இதா எடுத்துப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எப்பயுமே ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சோர்வு ஏற்படாது. என்னைக்குமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் சோர்வு ஏற்படக்கூடாது. புத்துணர்ச்சி வரணும். அப்படி புத்துணர்ச்சி வரணும் அப்படின்னா சத்துவகுணத்துல உள்ள அந்த என்னது சாத்வீக உணவை நம்ம எடுத்துக்கணும். அப்போ நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அப்புறம் வந்து நிறைய பால், தயிர் இதெல்லாம் சேர்த்துக்கும் போது அதுக்கப்புறம் நல்ல பேலன்ஸ் டயட்டா ரைஸ், அதுக்கப்புறம் வந்து தால் இந்த மாதிரி சீரியல்ஸ், பல்சஸ் இதெல்லாமும் கரெக்டா நம்ம அளவா எடுத்துக்கும் போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரசமுள்ளவையாக. ஏன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் எப்படி இருக்கும்? சுவை நிறைஞ்சதா இருக்கு இல்லைங்களா? நம்ம கொழுப்புச்சத்து, ஊட்டச்சத்து, பால், தயிர், அதுக்கப்புறம் இந்த இது பதார்த்தங்கள் அரிசி, பருப்பு இதெல்லாம் சீரியல்ஸ், பல்சஸ் இதெல்லாம் கரெக்டா பேலன்ஸ்டா எடுத்துக்கோங்க. அது என்ன பண்ணுது? நம்மளுக்கு இதயத்துக்கு இதமளிப்பதாக உள்ளது. அதுவும் மட்டும் இல்லாம அது ஆயிலை நீடித்து நம்மளோட ஆயில வந்து நீடிக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ஏத்த மாதிரியான ஃபுட்டா இருக்கும் அது. அதனால நம்மளுக்கு ஆயில் நீடிக்கும், வாழ்வையும் தூய்மைப்படுத்தும். அதுக்கப்புறம் பலம், ஆரோக்கியம், சுகம் இது எல்லாமே கிடைக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதெல்லாம் தான் நம்மளுக்கு கிடைக்கணும். பலமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், சுகமா இருக்கணும், திருப்தியா இருக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் கஷ்டம் இருக்கக்கூடாது. அதாவது அது வந்து செரிக்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை நம்மளுக்கு கொடுக்க கூடாது. அப்போ அந்த மாதிரி நல்ல உணவுன்றது சாத்வீக உணவுகள். அப்போ சத்துவகுணத்துல உள்ளவங்க இந்த மாதிரி உணவுகள் தான் எடுத்துப்பாங்க. நிறைய வந்து காய்கனிகள், அதுக்கப்புறம் பேலன்ஸ் டயட்டா எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 17.9 and 10. கட்வம் லவண்ணாத்துஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாஹினஹ ஆஹாரா ராஜச சேஷ்டா துக்க சோகாமய பிரதாஹ யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டமபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். பேஷனா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எப்பயுமே எப்படி இருப்பாங்க? நல்ல எல்லாமே டேஸ்ட் பட்டுக்கு ரொம்ப அது என்ன இருக்கணும்? சுவை நிறைஞ்சதா இருக்கணும்னு நினைப்பாங்க.
அதாவது ரொம்ப கசப்பா, ரொம்ப புளிப்பா, அப்புறம் சூடா இருக்கணும், காரமா இருக்கணும் அப்படின்னு அவங்களோட உணவு பழக்கவழக்கங்கள் இருக்கும். அதனாலதான் அவங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே என்னது எக்ஸைட்டடா இருப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க. தனக்கு நினைச்சது கிடைக்கணும். அதாவது அந்த ஒரு ஆக்டிவ்னஸ்லாம் வருது இல்லைங்களா? அதெல்லாம் எதனாலன்னா இந்த உணவு பழக்கத்தின் காரணத்தால் தான். ஏன்னா உணவுன்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. உணவால தான் நம்மளோட குணங்களும் வந்து என்ன ஆகும்? அஃபெக்ட் ஆகும். நல்ல உணவு எடுத்துக்கிட்டோம், சாத்விக உணவு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப ஸ்டேபிளா இருப்போம். நம்மளுக்கு வந்து ஹெல்தியா இருக்கும். நம்மளோட எண்ணங்களும் தூய்மையா இருக்கும். அதே வந்து இந்த மாரி ரஜோகுணத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எப்படி இருப்போம்? ரொம்ப வந்து எல்லாத்துலயும் ஆக்டிவா இருப்போம். எதுலன்னா அதுவும் இந்த ம் மெட்டீரியல் விஷயங்கள்ல. அதாவது சத்துவகுணத்துல இருக்கறனால அதனால ஆக்டிவ்னஸ் இல்லன்னு கிடையாது. அது ரெஃப்ரெஷ்மென்ட் குடுக்கும். புத்துணர்ச்சி குடுக்கும். இது வந்து ஓவர் ஆக்டிவ், ஓவர் என்டீவர் எல்லாமே வந்து இதுல இருக்கும். அதனால எப்பவுமே உணவுன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ரஜோகுணத்துல உள்ளவங்க இந்த மாரி ரொம்பவே என்னது அதிகப்படியான சுவை நிறைஞ்ச உணவா எடுத்துப்பாங்க. இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. பிசிக்கலாவே இந்த மாதிரி ரொம்ப அதிகமான விஷயங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? செரிமான சக்தி அந்த அளவுக்கு நல்லதா இருக்காது. அசிடிட்டி எல்லாம் வரும் இல்லைங்களா? அப்போ அதனால என்ன ஏற்படும்? சாப்பிட்டதுக்கு அப்புறம் துன்பம், சோகம் மற்றும் நோய். அதனால என்ன ஆகுது? நமக்கு நோய்களும் உண்டாகுது. அப்போ ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் இந்த முறையில இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். அதே தமோ குணத்தில் உள்ளவங்க எப்படி இருக்கும்னா, உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்ட, சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுட்டு அது அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எடுத்து சாப்பிடுறது, அப்புறம் பழசானதெல்லாம் சாப்பிடுறது, சுவை இல்லாததெல்லாம் சாப்பிடுறது, பொதுவா வந்து எடுத்துக்க கூடாது இந்த டாக்ஸிக் பொருட்கள்லாம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருக்கு பிடிக்கும்னு பார்த்தா தமோ குணம் உள்ளவங்கள ரொம்பவே அது வந்து என்னது விரும்பி எடுத்துப்பாங்க அப்படின்றது. அதனாலதான் எப்பயுமே வந்து சாப்பாடு மட்டும் கரெக்டான பக்குவத்துல நம்ம எடுத்துக்கல அப்படின்னா நம்ம உடலுக்கு அது என்ன பண்ணும்? கேடு விளைவிக்கும் இல்லைங்களா? அப்ப தமோ குணத்துல உள்ளவங்களோட விருப்பங்கள் இந்த மாதிரியானதா இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். மத்தது 17.11. अपलाङ्काङ्क्षिर्भियज्ञो विधिदृष्टो य इज्यते यष्टव्यमेवेति मनः समाधाय स सात्विकः. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன போட்டிருக்கோ அதன்படிக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதாவது சம்ஸ்காரம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு சில ரிச்சுவல்ஸ் வந்து ஃபாலோ பண்ற ஒரு வழக்கம் உண்டு. அது எல்லாத்தையுமே கரெக்டா வேதத்துல போட்டிருப்பாங்க. அந்த வழிக்கு என்ன பண்ணுவாங்க? சாத்விக குணம் உள்ளவங்க அது எல்லாத்தையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அதுவும் கடமையை நிறைவேற்றுவதற்காக. அதுவும் என்னது? நம்மளோட கடமை. அது வந்து நம்ம இஷ்டம் கிடையாது. வேணும்னா செஞ்சுக்கலாம், வேணும்னா விட்டுறலாம், அப்படி கிடையாது. அந்த சாஸ்திர விதியில என்னெல்லாம் நம்மளுக்கு போட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? அவசியம் நிறைவேற்றணும். அப்புறம் அது என்னது? பலனை எதிர்பார்க்காத, பலனை வந்ததுக்காக எதிர்பார்க்க கூடாது. சாஸ்திரத்துல கொடுத்திருக்காங்க, அதை நம்ம செய்யணும், பலனை எதிர்பார்க்காம செய்யணும். இப்படிப்பட்ட யாகங்கள் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். அவங்களோட யாகங்கள்ல என்னது? சத்துவகுணத்துல உள்ளவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது கலியுகத்துல என்னது? யாகம், தவம் எல்லாமே சாண்டிங், ஹரிநாமம் தான். அப்ப நம்ம அவசியம் என்ன பண்ணணும்? நம்ம சாஸ்திரத்துல போட்டிருக்கு இல்லைங்களா? கலிகால தர்மம் என்னது? சாண்டிங் ஹரிநாமம் அப்படின்னு போட்டிருக்கு. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும் கடமையை நிறைவேற்றுவதற்காக. அது நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. அப்போ அதை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும். எனக்கு பிடிக்கும், பிடிக்கல, முடியலன்னு சொல்லாம என்ன பண்ணணும்? அதை நம்ம கண்டிப்பா நிறைவேற்றணும். பலனை எதிர்பார்க்காமல். அது சாண்டிங் பண்றதுனால எனக்கு இது கிடைக்குமோ அது கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காம என்ன பண்ணணும்? பகவானுக்காக நம்ம ஹரிநாமத்தை உச்சரிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது அது சத்துவ குணத்தை சார்ந்ததா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.12. अभिसन्धाय तु फलं दम्भार्थमपि चैव यत् इज्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसम्. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒண்ணு கிடைக்கணும்ன்றதுக்காக செய்யற யாகங்கள் அது நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா? இப்போ குழந்தைங்க வேணும்னா புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணுவாங்க இல்லைங்களா? யார் பண்ணது? தசரதர் பண்ணாங்க. அது மாதிரி இந்திரன் பதவி கிடைக்கணும்னா அஸ்வமேத யாகம் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய வந்து பலனை எதிர்பார்த்து செய்யற யாகங்கள் இருக்கு. அதே மாதிரி செல்வ செழிப்பு வேணும், நல்ல பேர் புகழ் வேணும், அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் அடையறதுக்காக செய்யப்படுற யாகம் அது வந்து
யாரால செய்யப்படுது? ரஜோகுணத்தில் உள்ளவங்களால செய்யப்படுது. ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய அன்லிமிட்டெட் டிசையர்ஸ் இருக்கும். இது வேணும் அது வேணும். அப்போ அந்த மாதிரி குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த விஷயங்கள்லாம் அடையணும்ன்றதுக்காக யாக யஜ்ஞங்கள் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ண மத்தாஜி 17.13. விதிஹீனமசிஷ்டான்னம் மந்திரஹீனமதக்ஷிணம் ஸ்ரத்தா விரகிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக இருக்கும். இது இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்குலாம் நம்பிக்கை எல்லாம் இருக்காது, ஏதோ செய்யணும்னு செய்வாங்க. அதுவும் இல்லாம சாஸ்திரத்துல சொன்ன விதிப்படிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அது மாதிரி பிரசாதம் அவசியம் என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் பிரசாதம் ஆஃபர் பண்ணுவோம் இல்லைங்களா? அதை கண்டிப்பா என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்புறம் வேத மந்திரங்களும் சொல்லணும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் யாகங்கள். ஆனா இது எதையுமே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? நம்பிக்கை இல்லாம இது எதையுமே கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாம செய்வாங்க. அப்ப அந்த மாதிரி யாரு செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துல உள்ளவங்க செய்வாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தாஜி 17.14. தேவ த்விஜ குரு பிராக்ய பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சர்யம் அஹிம்சாச்ச ஷாரீரம் தப உச்சதே. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே தவங்கள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செயல்கள் மூலியமா, மனதின் மூலியமா, அப்புறம் வார்த்தைகளின் மூலியமா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத பகவான் நமக்கு இங்க சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம சத்துவகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். செயல்கள், உடல்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? செயல்கள் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானையும் பிராமணர்களையும் ஆன்மீக குரு கண்டிப்பா ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் அவசியம் தேவை நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ்க்கு, நம்ம சரியான பாதையில நம்ம நடக்கிறதுக்கு. அப்போ ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர், பெரியவங்க எல்லாரையும் என்ன பண்ணணும்? மரியாதையோட நம்ம வழிபடணும் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் தூய்மையா இருக்கணும். உடல் அளவுல தூய்மையா இருக்கணும், மனதளவுலையும் தூய்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், பிரம்மச்சரியம் மேற்கொள்ளணும், அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, உடலால யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது. அப்ப இவை எல்லாமே என்னது? உடலின் தவங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் யாரு ஃபாலோ பண்றாங்களோ அவங்க என்ன பண்றாங்க? உடலின் தவங்களை அவங்க மேற்கொள்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தாஜி 17.15. அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாயாப்யாசனம் செய்வ வாங்மயன் தப உச்சதே. உண்மையானதும் இனிமையானதும் நம்பிக்கை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனத்தை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள் ஆகும் அப்படின்றத பாக்குறோம். மகாராஜா யுதிஷ்டர் நம்ம உதாரணமா கண்டிப்பா எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? இன்னைக்கும் பொய்யே பேச மாட்டாங்க. அதே மாதிரி எப்படி இருக்கணும்? நம்மளும் எப்பவுமே உண்மையை பேசணும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உண்மையானதும் இனிமையானதும், யாரையும் ஹர்ட் பண்ணாத மாதிரி இருக்கணும், நன்மை அளிப்பதும், நமக்கும் நன்மையா இருக்கணும், மத்தவங்களுக்கும் அந்த பேச்சு எப்படி இருக்கணும்? நன்மையானதா இருக்கணும். அந்த மாதிரி நம்மளோட பேச்சு திறன் இருக்கணும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. ஏன்னா பேசும்போது நம்ம யாரையாவது ஹர்ட் பண்ணிட்டோம்னா அது உடலால யாரையாவது துன்புறுத்தினா கூட இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? என்னது? அஹிம்சை. யாரையும் நம்ம உடல் அளவுல நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஹர்ட் பண்ணக்கூடாது. ஆனா அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்ச நாள்ல சரியாயிடும். ஆனா மனதால யாரையாவது துன்புறுத்திட்டோம்னா என்ன ஆகும்? அவங்களுக்கு எப்ப வேணாலும் அந்த ஞாபகத்துல அவங்கள ஹர்ட் பண்ணணும் இல்லைங்களா? அப்ப பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். ஏன்னா நமக்கு மட்டும்தான் என்னது? பேச்சு திறன் இருக்கு, மற்ற உயிரினங்களுக்கு அவ்வளவா இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த பேச்சு திறனால நம்ம என்ன பண்ணணும்? வேதங்களை உச்சரிக்கணும். வேத இலக்கியங்கள் தெரியலன்னா பகவத்கீதை ஸ்லோகங்கள் படிக்கிறது, ஹரிநாம சங்கீர்த்தனம், கலியுக தர்மம் இல்லைங்களா? அப்போ ஹரிநாமத்தை நம்ம உச்சரிக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பேச்சுக்கள் அது எல்லாமே என்னது? வாக்கின் தவங்கள் ஆகும். என்னென்னு பாத்தீங்கன்னா உண்மையானதா இருக்கணும், நம்ம பேசுற பேச்சு உண்மையானதா இருக்கணும். உண்மையிலேயே கூட என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தர்ப்பத்துல இப்ப ஒரு பசு வருது,
ஒருத்தவங்க வந்து பசுவை வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக அதை வந்து துரத்திட்டு வராங்க அப்படின்னா, அந்த பசு வந்து இப்போ அடைக்கலமா ஒரு இடத்துல பாதுகாப்பா இருக்குன்னா, அந்த பசுவை துன்பப்படுத்துறதுக்காக வராங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட நம்ம வந்து உண்மையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல என்ன சொல்லலாம், இங்க எதுவும் பசுலாம் இல்லை அப்படின்னு சொல்றது, அது வந்து என்ன ஆகாது, தப்பாகாது. ஆனா வந்து சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி யாருக்கும் என்னது நன்மை கொடுக்குற விஷயமா இருக்கிறது, அது உண்மையானது, இனிமையானது. எல்லார்ட்டையும் நம்ம எப்படி பேசணும், ஹர்ட் பண்ற மாதிரி பேசாம இனிமையா இருக்கணும். நன்மை அளிப்பது, நம்ம பேசுறதுனால நன்மை. முக்காவாசி பாத்தீங்கன்னா பகவானை பத்தின விஷயங்களை பேசும்போது இது கண்டிப்பா இருக்கும், நன்மை அளிப்பது, நன்மை அளிக்கிற பேச்சா இருக்கும். பிறகு மனதை துன்புறுத்தாத பேச்சு. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல், அது நம்ம என்ன பண்ணலாம், ஹரிநாம சங்கீர்த்தனத்தை முறையா நம்ம உச்சரிக்கிறது, இதெல்லாம் வாக்கின் தவங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 17.16. मनःप्रसाद सौम्यत्वं मौनमात्म विनिग्रहः भाव संशुद्धिरित्येतत् तपो मानसमुच्यते. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை, இவை மனத்தின் தவங்களாகும். உடலின் தவம் பார்த்தாச்சு, பேச்சின் தவம் பார்த்தாச்சு, இப்ப மனதின் தவம். அது எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, திருப்தி, எதுலயும் குறைபாடு இல்லாம திருப்தியோட இருக்கணும் மனம். அப்புறம் எளிமை, அதுவும் என்னது, எளிமையா சிம்பிளிசிட்டியா இருக்கணும், ரொம்ப ஆடம்பரமா இல்லாம எளிமையா இருக்கணும் எண்ணங்கள். அதே மாதிரி மௌனம், மனம் தான் வந்து என்னது, பொதுவா மௌன விரதம் இருக்கணும் அப்படிலாம் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. மனம் தான் எப்பயுமே என்ன பண்ணும், சேட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும், எதையாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா. அது எப்படி இருக்கணும், மௌனமா இருக்கணும், பகவானோட நாமத்தை உச்சரிக்கணும். அப்புறம் சுய கட்டுப்பாடு, தப்பான விஷயங்கள்ல ஆசைகள் ஏற்பட்டுச்சுன்னா அத மனத்துல என்ன பண்ணணும், கட்டுப்பாடோட கொண்டு வரணும். தனது இருப்பின் தூய்மை, தூய்மையானதை வச்சுக்கணும். ஏன்னா மனதுலதான் யாரு இருக்காங்க, பகவான் இருக்காங்க இல்லைங்களா. அப்போ மனம் எப்படி இருக்கணும், தூய்மையா இருக்கணும். ஆகியவை மனத்தின் தவங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அடுத்தது 17.17. श्रद्धया परया तप्तन् तपस्तत्त्रिविधं नरैः अफलाकाङ्क्षिर्भियुक्तैः सात्विकं परिचक्षते. இந்த 3 வகையான தவங்கள், அது இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, உடம்பால, மனதால, வாக்கால. இந்த தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், இந்த மெட்டீரியல் விஷயங்களுக்காக பயன்படுத்தாம என்ன பண்ணணும், பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் பகவான திருப்தி பண்றது, அதுக்காக நம்ம எடுத்துக்கணும். உன்னத நம்பிக்கையுடன் செய்யும்போது, நம்பிக்கையோட இந்த தவங்களை நம்ம செய்யறது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்ப யாரெல்லாம் இந்த மாதிரி செய்யறாங்களோ, மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்க்காக இல்லாம பகவானை திருப்தி பண்றதுக்காக செய்யறாங்களோ, அவங்களே இந்த சத்துவகுணத்துல இருக்காங்க, சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.18. सत्कारमान पूजार्थं तपोदम्बेन चैव यत् क्रियते तदिह प्रोक्तं राजसं चलमध्रुवम्. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக, நேற்றுக்கே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அசுரகுணத்துல எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு பிரைட்னஸ்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, மயங்கி இருப்பாங்க. அது அந்த அந்த சந்தோஷத்துல அவங்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கும், தன்னை எல்லாரும் மதிக்கணும், தன்னை எல்லாரும் எல்லாருக்கும் நம்மள வந்து பிடிக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பிரயத்தனப்பட்டுட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன அப்படின்றத பாக்குறோம். இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஏன்னா இப்போ ஏதோ ஒரு இடத்த அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு என்னது, பெரும் பாடா இருக்கும். அப்புறம் இன்னொன்னு சஞ்சலமானதும் இருக்கும், மனமும் அமைதியா இருக்காது இல்லைங்களா. எப்பயுமே வந்து என்னது, தன்னோட பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய பிரயத்தனப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப எங்க அவங்களுக்கு பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்காது இல்லைங்களா. அப்ப சஞ்சலமாவும் இருக்கும், அதே மாதிரி தற்காலிகமானதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.19. மத்தஜி मूढग्राहेणात्मनो यत् पीडया क्रियते तपः परस्योत्सादनार्थं वा तत्तामसमुदाहृतम्. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது மத்தவங்களை அழிச்சு துன்புறுத்துறதுக்காக செய்யற தன்னை மறுத்துட்டு செய்யற தவம். பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு என்ன பண்ணாங்க,
125 இயர்ஸ் தவம் பண்ணாங்க இல்லைங்களா? அதுவும் எதுக்காக? எல்லாரையும் வந்து தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க? அந்த தவத்த அவங்க செஞ்சு அவங்கள தான் எல்லாரும் வழிபாடும் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க என்ன பண்ணாங்க? தவம் பண்ணாங்க. அப்போ பிறரை அழிப்பதற்காக, தேவர்கள்லாம் அழிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க இல்லைங்களா? துன்புறுத்துவதற்காக தேவர்கள்லாம் துன்புறுத்துனாங்க எல்லாரையும். அப்புறம் அல்லது தன்னையே வருத்திக் கொண்டு அதுவும் 125 இயர்ஸ் என்ன பண்ணாங்க? ஒத்த கால்ல நின்னு தவம் பண்ணாங்க. செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.20. दातव्यमिति यद्दानं दीयते अनुपकारिणे देशे काले च पात्रे च तद्दानं सात्विकं स्मृतम्. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபெய்த், அதாவது என்னது, ஒர்க்ஷிப்ல வழிபாட்டு முறையில முக்குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், டிவிஷன் ஆஃப் ஃபெய்த் பார்த்துட்டு இருக்கோம். அவங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும் முக்குணங்களோடது, அதுக்கப்புறம் அவங்களோட தவங்கள் எப்படி இருக்கும், யாகங்கள் எப்படி இருக்கும் பார்த்தோம். இனிமே அவங்களோட சேரிட்டி பண்ற விதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அப்போ சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி வந்து சேரிட்டி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலனை எதிர்பார்க்காமல் யாருக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அது பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. கடமையை நிறைவேற்றுவதற்காக, கடமை யாரும் ஒருத்தவங்க துன்பப்பட்டாங்கன்னா அவங்கள நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா அவங்களோட துன்பத்துல இருந்து அவங்கள வெளியில கொண்டு வரணும். அதான் ஒரு சத்துவகுணத்துல உள்ளவங்களோட குணமா இருக்கும். கம்பேஷனேட்டா இருப்பாங்க இல்லைங்களா, கருணை மிக்கவங்களா. அப்ப கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு, எல்லாருக்கும் வந்து பண்றது இல்ல, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பண்ணுவாங்க. முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. அது பாத்தீங்கன்னா புக் டிஸ்ட்ரிபியூஷன், இப்போ இஸ்கான்ல பாத்தீங்கன்னா நிறைய புக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்து கண்டிப்பா என்னது, ஒரு நல்ல ஒரு சேரிட்டி. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா அதுவும் யாருக்கெல்லாம் வந்து நம்ம இப்போ கோயிலுக்கு போனோம் அப்படின்னா புக்ஸ் வந்து டொனேட் பண்ண சொல்லுவாங்க. அது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயிலில் உள்ளவங்க கைதிகளுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்ல உள்ளவங்களுக்கு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களாம் வந்து என்னன்னா தனிமையில இருப்பாங்க அந்த நேரத்துல இல்லைங்களா? தனிமையில இருக்கும்போது கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, புக்ஸ் இருந்ததுன்னா வேற ஆப்ஷன் இல்லாம என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா அதை எடுத்து வாசிச்சு பார்ப்பாங்க. அப்ப அந்த மாதிரி அவங்க படிக்கும் பொழுது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்களுக்கு என்ன ஏற்படும், ஒரு ரியலைசேஷன்ஸ் ஏற்படும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் அவங்க வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதுன்றது அதான் காலம் தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் அது கொடுக்கப்படும் தானம். இந்த மாதிரி அப்புறம் இன்னொன்னு ஹரிநாம சங்கீர்த்தனம், அதையும் என்ன பண்ணணும், கண்டிப்பா எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா கலியுகத்தோட தர்மம் அது. அதனால வந்து நம்ம வந்து அதை வந்து கொடுக்கும்போது கண்டிப்பா மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பாபங்கள்லாம் தீர்ந்து போய் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆவாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்புறம் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து டொனேட் பண்ணலாம். அப்புறம் அன்னதானம், அதுவும் என்ன பண்ணுவாங்க, கோயில்ல பண்ணுவாங்க. இப்ப நம்ம கோயிலுக்குன்னு டொனேட் பண்ணோம்னாலே அது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அன்னதானத்துக்கு பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா வந்து டெய்டி வர்ஷிப்க்கு, நித்தியப்படி பூஜைகளுக்கு பயன்படுத்துவாங்க. அப்ப டெம்பிள் மெயின்டெனன்ஸ்க்கு பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம கரெக்டா அது நம்மளோட பணம் என்ன ஆகுது, கரெக்டான இடத்துல போய் கரெக்டான செலவுகளுக்கு அது பயன்படுது. அப்ப யார் ஒருத்தவங்க இந்த மாதிரி பண்றாங்களோ அவங்க சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.21. यत्तु प्रत्युपकारार्थं फलमुद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्मृतम्. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது எதிர்பார்த்து கால்குலேட்டிவா இருப்பாங்க. நம்ம இவங்களுக்கு இந்த உதவி செஞ்சா திருப்பி நமக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்குமா அப்படின்ற அளவுக்கு கால்குலேட்டிவா இருப்பாங்க இல்லையா? அதுதான் பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து. ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி, கொடுக்கவே பிடிக்காது ஆனா வேற கட்டாயத்தின் பேர்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, தானம் கொடுப்பாங்க. இப்ப இங்க கூட பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, இவங்க கஷ்டப்படுற ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கு என்ன பண்றாங்க, அவங்க ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா என்ன இன்டென்ஷன் இருக்கு, என்ன அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது அந்த ஒரு தாத்பரியத்தை விட மேலோங்கி இருக்கிறது என்னன்னா, அவங்க அதை செல்ஃபி எடுத்து என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப அதனால எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்கள பாராட்டுவாங்க. இப்போ இப்போ இதுதான் ரொம்பவே என்னது, ஃபேஸ்புக் அந்த மாதிரி விஷயத்துல என்ன பண்ணுவாங்க, ஷேர் பண்ணி லைக்ஸ்
லைக்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் நிறைய பேர் பாராட்டுறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்ப அந்த மாதிரி யாரு பண்றாங்களோ அந்த மாதிரி தானங்கள்லாம் எதன் அடிப்படையில வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தின் அடிப்படையில வருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என்னைக்குமே நம்ம தானம் பண்றோம் அப்படின்னா அது என்னது, நல்ல அந்த அந்த இன்டென்ஷன் தான் எப்பயுமே முக்கியம். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த எண்ணம் பாவம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து அங்க பேசணும். இப்ப பகவானை கூட பக்தி பண்ணும்போது கடமையேன்னு பண்ணாம அந்த பாவத்தோட நம்ம பக்தி பண்ணும்போது பகவான் அந்த பாவத்தை தான் எடுத்துப்பாங்க. அது நிறைய இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். சபரி மாதாவோட பக்தியில பார்த்திருக்கோம், சுதாமா அவங்களோட பக்தியில பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அப்ப அந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இவங்க கொடுக்கறது தானம் தான், ஆனா இவங்க என்ன இன்டென்ஷன்ல கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையே கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து கொடுக்குறாங்க. மத்தது 17.22 अदेश काले यद्दानम् अपात्रेभ्यश्च दीयते असत्कृतमवज्ञातं तत्तामसमुदाहृतम्. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த தமோ குணமும் சத்துவகுணமும் அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கும். கர்மத்துல கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தமோ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, விகர்மா பண்ணுவாங்க, பாப செயல்கள் பண்ணுவாங்க. அதே சத்துவகுணத்துல உள்ளவங்க அகர்மா பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அப்படியே சாஸ்திரத்தை இவங்கள நம்புவாங்க, அவங்கள யாரு நம்ப மாட்டாங்க. யாரு தமோ குணத்துல உள்ளவங்க நம்ப மாட்டாங்க. பக்தி வந்து பண்ற முறை எல்லாம் வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்களுக்கு ரொம்பவே என்னது நல்ல முறையில வரும். ஆனா இவங்களுக்கு அதுல நம்பிக்கை எல்லாம் இருக்காது. அந்த மாதிரி எல்லாத்துலயும் வந்து வேறுபாடுகள் இருக்கு. அதே மாதிரி இந்த சேரிட்டிலையும் பாத்தீங்கன்னா தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் அதுக்கப்புறம் தகுதியற்ற நபருக்கு. இப்ப இங்க இந்த எக்ஸாம்பிள் பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இவங்க வந்து இப்போ ஹெல்ப் கேக்குறாங்க, ஆனா இவங்களை பார்த்தா என்னது கஷ்டப்படுறவங்க மாதிரி இருக்காங்களான்னா கிடையாது, இவங்க நல்லாதான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னன்னா அவங்களுக்கு ஒரு தப்பான பழக்கங்களும் இருக்கு இல்லைங்களா. அப்ப இவங்களுக்கு நம்ம சேரிட்டி பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன ஆகும் பாத்தீங்கன்னா இவங்களோட தப்பான பழக்கங்களுக்கு அதை அவங்க பயன்படுத்துவாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், சப்போர்ட் பண்ணிட்டோம். அப்ப அவங்க செய்யற பாப செயல்கள் எதுவா இருந்தாலும் அதுக்கு நம்ம துணை போன மாதிரி ஆயிடும். அதனால நமக்கும் என்ன கிடைக்கும், நமக்கும் கஷ்டங்கள் வரும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனால எப்பயுமே நம்ம தப்பு காரியம் செய்யறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஹெல்ப் பண்ணக்கூடாது, சேரிட்டி கொடுக்க கூடாது. ஆனா போற போக்குல நம்ம என்ன பண்ணிடுவோம், யாரு என்ன குணத்துல இருக்காங்கன்னு தெரியாது, நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்மளுக்கு ஒரு திருப்திக்காக நம்ம என்ன பண்ணிடுவோம், சேரிட்டி கொடுத்துருவோம் இல்லைங்களா. ஆனா அந்த மாதிரி கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு பிரயத்தனப்படுறோம். நிறைய வந்து என்ன பண்றோம், நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோம். அப்ப அந்த சம்பாதிக்கிற பணம் என்ன பண்ணணும், நல்ல விதத்துல பயன்படணும். இவ்வளவு தூரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எதுக்கு, இவங்களோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கா கிடையாது இல்லைங்களா. நான் அது அப்போ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம என்ன, இவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக நம்ம சம்பாரிச்சோமா கிடையாது. அப்போ நம்மளோட சேரிட்டி என்ன பண்ணணும், தகுந்த நபருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். மத்தது 17.23 ஓம் தத் சதிதி நிர்தேஷோ பிராமணஸ்திரிவித ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிக்கப்படுவதாக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே, அதாவது பிரம்மா பகவான் வந்து படைச்சாங்க இல்லைங்களா, படைச்ச உடனே என்ன கேட்டது பிரம்மாவுக்கு, ஓம் அப்படின்னு தப அப்படின்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஓம் சொல்லி என்ன பண்ணாங்க, பகவான் நாமத்தை சொல்லி அவங்க தவம் பண்ணாங்க அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். அப்போ படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை அதாவது அப்சல்யூட் ட்ரூத் பகவான குறிக்கப்படுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எப்பயுமே வேதங்கள் யாகங்கள்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த ஓம் தத் சத் சொல்லுவாங்க. பிராமணர்கள் அவசியம் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை திருப்தி பண்றதுக்காக. ஏன்னா பகவான் தான் என்னது ஓம் அப்படின்ற சொல்லா இருக்காங்க அப்படின்றத 7th சாப்டர்லயும் 10th சாப்டர்லயும் சொன்னாங்க இல்லைங்களா. அப்போ பகவானை திருப்தி பண்றதுக்காக இந்த 3 வார்த்தைகள் ஹரி ஓம் தத் சத் அப்படின்றத பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க, வேதங்கள் யாகங்கள் வேத மந்திரங்கள் வச்சிருக்கும் போது யாகங்களின் போது சொல்லுவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். மத்தஜி 17.24 தஸ்மாத் ஓமித்யுதாஹ்ருத்ய யஜ்ஞதான தபக்ரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா
சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்று தொடங்குகின்றன அப்படின்னு ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். என்னன்னா பரமனை அடைவதற்காக பகவானை அடையறதுக்காக செய்யப்படும் யாகங்கள், தானங்கள், தவங்கள், சரிங்களா, லிபரேஷன், பகவான் அடையறதுக்கு செய்யப்படும் எந்த ஒரு விஷயமும் எதுல ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் என்பதுடன் தொடங்குகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.25 ததித்யனபிசந்தாய ஃபலம் யஜ்ய தபக்ரியாः தானக்ரியாश्च விவிதா கிரியந்தே மோக்ஷகாங்க்ஷிபிः. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்காம செய்யற விஷயங்கள் எப்படி அது செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தத் என்ற சப்தத்துடன் தொடங்குவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். அது என்ன பண்ணும் நம்மள, ஏன்னா ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கல, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ்ன்றது இந்த பௌதிக விஷயம்தான் இல்லைங்களா. அப்ப பௌதிக பந்தத்திலிருந்து அவங்க விடுபடுறாங்கன்றத குறிக்கிறதா அது அமையுது அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 17.26-27 சத் பாவே சாது பாவே ச சதித்யேத பிரத்யுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சந்த பார்த்த யுஜ்யதே யஜ்ஞே தபசி தானே ச ஸ்திதி சதிதிச்சோச்யதே கர்ம சைவ ததர்த்தீயம் சதித்யேவாபிதீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது யாருக்காக, பகவானுக்காக, பகவானை திருப்தி பண்றதுக்காக. இது சத் என்னும் சொல்லில் இருந்து குறிப்பிடப்படுகிறது. பகவான் மேல் நம்பிக்கை உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, செய்யற யாகங்கள், யஜ்ஞங்கள் எல்லாத்தையும் சத் என்று சொல்லி ஆரம்பிப்பாங்க. பிரித்தாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எண்ணப்படுகின்றனர். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. அப்ப பகவானை திருப்தி பண்றதுக்காக செய்யப்படும் யாகங்கள், தவம், தானம் எல்லாமே சத் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.28 அசத்ததயாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் அசதித்யுச்யதே பார்த்த ந ச தத் பிரேப்த்யனோ இஹ. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோऽध्यायः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 17.28 பகவான் என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி, பகவான் மேல நம்பிக்கை இல்லாம செய்யப்படும் யாகங்களும், தவங்களும், தானங்களும் நிலையற்றவை. அது என்ன ஆகாது, அவங்களுக்கு நன்மைகளை கொடுக்காது. அதுக்கப்புறம் அது டெம்பரவரியானதா இருக்கும். அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. அப்ப பகவான் மேல் நம்பிக்கையோட செய்யப்படுற ஒரு விஷயமும் நமக்கு என்ன பண்ணும், நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ கொடுக்கும். பகவான் மேல நம்பிக்கை இல்லாம செஞ்சோம் அப்படின்னா அது என்ன ஆகும், இந்த பிறவியிலும் அது பயனில்லாததா போகும் அப்படின்றது. அப்ப பாவம் ரொம்ப முக்கியம், பகவான் மேல நம்பிக்கை ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே என்னது, டிவிஷன் ஆஃப் ஃபெய்த், குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் பார்த்தோம். அதுல நம்ம எப்பயுமே சத்துவ குணத்தோட இருந்து பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம பிரார்த்தனையா வச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்தோ பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேப நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்துக்கு ஜெய். ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.